போட்டது பைன் நட்ஸ், முந்திரி, கேஷ்யூ நட்ஸ். வெங்காயம் நன்றாக வதங்க garnish முந்திரி பருப்பு, பைன் நட்ஸு, கடலைப்பருப்பு, கடுகு, 2 மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா கேரமலைஸ் khus 2 கப்பு, khus 2 கப்பு, khus upma ரெடியாக ரொம்ப வெயிட் லாஸ் வறுத்த பிறகு தேவையான அளவு உப்பு, சிறிதளவு பெப்பர் பவுடர், ஒரு டம்ளர் மிக்ஸ் பண்ணி 1:2 நெய், 1 ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி garnish பண்ணணும். சிறிதளவு லெமன் ஜூஸ் ஊற்றினால் லெமன் ஜூஸ், சர்வ் பண்ணும்போது